ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோல்டுக்கு எப்படி கஷாயம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் இட்ஸ் மெயின்லி ஃபார் கிட்ஸ். 1 கப் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஒரு வெத்தலை, 2 கிராம்பு, கொஞ்சம் வரமல்லி, மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா மிளகுத்தூள், கொஞ்சம் பனக்கல்கண்டு எடுத்துக்கோங்க. அந்த 1 கப் வாட்டரை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வெத்தலையை நல்லா கிள்ளி போட்டுருங்க. கிராம்பை நல்லா தட்டி போட்டுருங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வரமல்லியை நல்லா தட்டி போடணும். அப்போ தான் அதோட காட்டம் நல்லாவே இறங்கும் அந்த கஷாயத்தில். மல்லி தூளாக போட்டுறக்கூடாது, அந்த வர மல்லியை தான் தட்டி போடணும். ஸோ 1 கப் வாட்ரு கொதித்து 1/2 கப் வாட்டர் அளவுக்கு வந்தோன்னே அதை ஃபில்டர் அவுட் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் அவுட் பிகாஸ் நல்லா 1/2 கப்பு வந்தால் தான் உங்களுக்கு நல்லா அந்த கஷாயத்தோட எஃபெக்டிவ் இருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் பனக்கல்கண்டும் அப்புறமா மிளகுத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இது நீங்கள் கிட்ஸுக்கு தாராளமாக நீங்கள் இது ப்ரிஃபர் பண்ணலாம். சீக்கிரமாகவே கேட்கும். டெய்லி ஒன்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். மெயின்லி ஆஃப்டர் டின்னர் கொடுங்க.